ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ரைட் டு ரிப்பேர்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் இப்போ இதை பற்றின ஒரு ப்ரிலிமினரி ரவுண்டு தான் போயிட்டுருக்கு. தட் இஸ் இதை பற்றி வந்து இந்த ஆக்டை கொண்டு வரணும் அப்படின்ற அந்த ப்ரிலிமினரி ஸ்டேஜில் தான் இருக்குது. இன்னும் இது முழுசாக வந்து இன்னும் அமல்படுத்தலாம் படலை. ஓகே, ஸோ இது ரைட் டு ரிப்பேர்ஸ் அப்படிங்கிறது இட்ஸ் லைக் இந்த ஒரு என்ன சொல்கிறது குக்கிங் ஸ்டேஜ்லேயே தான் இன்னும் இருக்குது. இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது நான் வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் சொல்கிறேன். நான் வந்து என்ன பண்ணோன்னா, ஒரு நாள் வீட்டில் வந்து மிக்ஸி வந்து ரிப்பேர், ஓகேவா, மிக்ஸி வந்து ஒர்க் ஆகலை. சரி, ஓகே, நம்ம எடுத்துகிட்டு போய் ரிப்பேர் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுறேன்னா பஜார் ஸ்ட்ரீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். எடுத்துகிட்டு போகும்போது இந்த மிக்ஸி ஆக்சுவலாக பார்த்தா ஃபிலிப்ஸ் மிக்ஸி வாங்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு 1 year நல்ல ஒர்க் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா கடமுடான்னு ஆட ஆரம்பிச்சிச்சு. சரியா ஓடவே இல்லை. சரி, ஓகே, நம்ம போய் டைட் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம், இல்லை ஏதோ காயில் மாற்றணுமா என்ன இது நமக்கு தெரியாது, இல்லை நம்ம வந்து ஜஸ்ட் கன்சியூமர். சரி, ஓகே, நம்ம வந்து ரிப்பேர் கடைக்கு எடுத்துகிட்டு போகலாம்னு சொல்லி நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு நோன் பர்சன், லைக் ஒரு லாஸ்ட் ஒரு 20 years அந்த ரிப்பேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு கடை. அங்கே எடுத்துகிட்டு போய் நான் கொடுக்குறேன் அந்த அண்ணா கிட்ட. அந்த அண்ணாச்சி என்ன சொல்கிறாருன்னா, சரி எடுத்துகிட்டு வாமா பார்க்கலாம். அப்புறம் எடுத்த உடனே ஓப்பன் பண்ணோன்னே ஃபிலிப்ஸா இங்கே வேண்டாமா, நம்மளால பார்க்க முடியாது, வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. நான் உடனே என்ன பண்ணேன்னா மற்ற பொருள் எக்ஸ்ட்ராவாக என்னெல்லாம் ரிப்பேர் பண்ண எடுத்துகிட்டு போகிறேனோ அதெல்லாம் எடுத்து கொடுக்குறேன். ஒரு கெட்டில் எடுத்து கொடுக்குறேன். தட் இஸ் பட்டர்ஃப்ளையோட கெட்டில் ஒன்று எடுத்துகிட்டு போகிறேன். அது வந்து தண்ணி பட்டு ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க் மாதிரி ஆயிடுச்சு, ஒர்க் ஆகலன்னு சொல்லி பட்டர்ஃப்ளையோட கெட்டில் எடுத்துகிட்டு போகிறேன். அதை பார்க்குறாங்க, அதை ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க, அதை வாங்கி வச்சுக்கிறேன். நான் இந்த ஃபிலிப்ஸோட மிக்ஸி மட்டும் முடியாதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் கேட்குறேன், ஏன் நான் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறேன். இல்லைம்மா, இதோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக எங்கேயுமே கிடைக்காது. இதோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபிலிப்ஸோட இபிஓக்கு போனால் தான் கிடைக்கும். அதாவது எக்ஸ்க்ளூசிவ் பிஸ்னஸ் அவுட்லெட்னு ஒன்று இருக்கும், அதாவது ஃபிலிப்ஸுக்கு மட்டுமே. அந்த மாதிரி ஏதாவது ஷோரூம்க்கோ இல்லை ஷோரூமை ஒட்டியே அந்த ஆஃப்டர் சேல்ஸ் சப்போர்ட் அவுட்லெட்டுன்னு ஒன்று இருக்கும், அந்த மாதிரி இடத்துக்கு போனாதாம்மா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் உடனே என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த மிக்ஸி எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த மிக்ஸி அந்த மேலே இருக்க அந்த ஹவு டு கால் அந்த வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் போகிறேன். அந்த what do you call that ஜார் எல்லாம் எடுத்துகிட்டு ஐம் ஜஸ்ட் கோயிங். நான் அந்த கடைக்கு போகிறேன், ஃபிலிப்ஸ் கடைக்கு போகிறேன். ஆக்சுவலி ஃபிலிப்ஸ் மிக்ஸி வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5500 தான் வாங்கினேன். ஓகே, இட் வாஸ் லைக் அமேசான் ப்ரைம் டே சேல் சம்திங் லைக் தட். ஸோ இட் இஸ் லைக் 5500. இட்ஸ் அ நார்மல். இது ஃபுல்லாகவே வந்து இந்த பிளாக் கலர் பிளாஸ்டிக் மாடல் வரும், ஓகேவா. பெரிய அளவில் அப்படி இந்த அயன்லாம் வச்சு வெயிட்டெல்லாம் இருக்காது, பிளாஸ்டிக் மாடல் தான். ஸோ நான் எடுத்து போய் கொடுக்குறேன். அவங்களுக்கு சொல்கிறாங்க உள்ளே வந்து ஏதோ ஒரு மேஜராக ஏதோ ஒரு காயில் அந்த மாதிரி ஏதோ வீணாயிடுச்சு, அதை மாத்திரவும் இட் வில் காஸ்ட் அரௌண்ட் 3500. ஐ வாஸ் லைக் டேக்கன் அ பேக். ஹவு கேன் யூ ஆஸ்க் 3500? பிகாஸ் நம்மக்கிட்ட வந்து ஒரு 5 ஜார் இருக்குது, லைக் 5 மல்டி யூட்டிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி. அதாவது கேரட் சீவறதுக்கு, காய்கறி நறுக்கிறதுக்கு, ஆனியன் கட் பண்ணுறதுக்கு, எல்லாத்துக்கும் சேர்த்து நிறைய பிளேட்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. சப்பாத்தி மாவு பேசுறதுலேருந்து சட்னி ஜாருக்கு, ஜூஸு இவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் நாப் எல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாம் இருக்குது. உள்ள ஒரே ஒரு குட்டி பார்ட் மட்டும் ஒர்க் ஆகலை, அவ்வளோதான். அதுக்கு he said it will be around 3000 rupees. உங்களுக்கு வேணா நீங்கள் இது பண்ணிக்கோங்க, இல்லைனா நீங்கள் பேசாமல் புதுசு வாங்கிக்கோங்கம்மா, இதெல்லாம் ரிப்பேர்லாம் பண்ண முடியாதுமா, அது ரிப்பேர் பண்ணி இங்கே ஆளே கிடையாதுன்ட்டார். ரிப்பேரே அவைலபிள் இல்லை, இந்த பார்ட்டுக்கு பதில் இன்னொரு பார்ட்டு தரேன், இதை வேணால் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்கன்றார். நான் வந்து லட்சா இதெல்லாம் இதுக்கடா 3500 டூ மச்சாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், சரி நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் அந்த ஃபிலிப்ஸ் பேக்கை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நேராக பரனில் வச்சுட்டு, பரனில் பழைய மிக்ஸி ஒன்று இருந்துச்சு, மகாராஜா மிக்ஸின்னு சொல்லிட்டு, அந்த மகாராஜா மிக்ஸியை வெளியில் எடுத்து நான் என்ன பண்ணேன், திருப்பி அந்த கடைக்கு ஒரு 2-3 நாள் கழிச்சு அந்த அண்ணன் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு, ஆனால் இது ரிப்பேர் பண்ண முடியுமான்னு கேட்டேன். இதே நம்ம தாராளமாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லி அதை ரிப்பேர் பண்ணி கொடுத்தாரு. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு ஒரு ஜார் வாங்கினேன், ஜார் கொடுத்தாரு, மூடி கொடுத்தாரு, எல்லாமே ஒரிஜினலாகவே கொடுத்தாரு. மகாராஜாவோட ஒரிஜினல் கொடுக்குறாரு. எடுத்துட்டு நான் வீட்டுக்கு வரேன். ஸோ இது மாதிரி மகாராஜா மாடலில் மகாராஜா, சுஜாதா, இது அதுக்கப்புறம் என்னது பிரீத்தி, இது எல்லாத்துக்குமே அவர்கிட்ட ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது, ஒரிஜினல் ஜார் இருக்குது, மூடி இருக்குது, எல்லாமே இருக்குது, கொடுத்து வாங்கிட்டு வந்தாச்சு. இன்ன வரைக்கும் என்னால் அந்த ஃபிலிப்ஸை ரிப்பேர் பண்ணவே முடியல. வாங்கின விலை 5500 ரிப்பேர் பண்ண போனால் 3500 சொல்கிறாங்க. இதனால என்னென்ன வேஸ்ட்னா, அந்த 5 ஜார் லைக் 5 மல்டி யூட்டிலிட்டி பிளேடு, அதோட ஜூஸரு, அதுக்கப்புறம் சப்பாத்தி மேக்கர் எல்லாமே வேஸ்ட்டு. எல்லாத்தையும் தூக்கி மேலே போட்டாச்சு. வேறு எதுக்கும் ஃபிலிப்ஸோட அந்த ஜார் எதுவுமே மற்ற எதுக்குமே கம்பேட்டபிளாகவே இல்லை. இது என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து அமேசான் ஃபயர் டிவி ஸ்டிக்குன்னு ஒன்று வாங்கினோம். ஸ்டிக்கு ஜஸ்ட் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பென்ட்ரைவ் மாதிரி இருக்கும், பெரிய பென்ட்ரைவ் மாதிரி இருக்கும். அது எதுக்குன்னா நார்மல் டிவி ஸ்மார்ட் டிவியை மாற்றுறதுக்கு அந்த ஸ்டிக்கை அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டிவிலேயே டேரெக்டாக யூடியூபு, நெட்ஃப்ளிக்ஸ் இது எல்லா ஆப்பும் ஸ்ட்ரீம் பண்ணலாம். அது ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டிக்கு தான் அது. வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ரிமோட் ஒன்று கொடுத்தாங்க. தட் இஸ் அமேசான் ஃபயர் டிவி ஸ்டிக் ரிமோட் அப்படின்னு சொல்லிட்டு ரிமோட் கொடுத்தாங்க. இந்த ரிமோட்டை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு நாள் என்னாச்சு, அந்த ரிமோட் வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துச்சு, ஓகேவா. எடுத்து தொடச்சி வெயில் காய வச்சு யூஸ் பண்ணுறோம், யூஸ் ஆகுது. லைக் அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 3 மாதம் ஆகுது. இந்த அமேசான் ஃபயர் டிவி ஸ்டிக் வந்து கீழே போட்டாச்சு. அதுக்கப்புறம் குழந்தைங்க ஏதோ எடுத்து விளையாடுறாங்க. இதில் வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த பட்டனில் ரைட் சைடு அண்ட் லெஃப்ட் சைடு வந்து நம்ம நேவிகேட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு நேவிகேஷன் பட்டன் வந்து ஸ்டக் ஆகிடுச்சு, வெளில வரல.
நம்ம என்ன பண்ணுறோம், அதை எடுத்துகிட்டு போகிறோம். போயிட்டு ஆக்சுவலி என்னென்னா அன்றைக்கி வந்து ஃபாஸ்ட் ட்ராக் வாட்சஸ் இருக்குல்ல, நம்ம வந்து வாட்ச் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் வச்சுருப்பேன். ஸோ வாட்ச் என்ன ஆகுனா கோவிட் டைமில் நிறைய வாட்சஸ் இருக்கும். எல்லா வாட்சும் நம்மளால் வந்து ரொட்டீனாக கட்டிகிட்டே இருக்க முடியாது வீட்டிலே இருந்ததுனால. ஸோ எல்லா வாட்சுமே அட் அ டைமில் பார்த்தா பேட்டரி காலி. ஸோ நம்ம வந்து வாட்சஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பேட்டரி போடுறதுக்காக எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம். அந்த பேட்டரி போடுறவர் என்ன பண்ணுறாருன்னா, ஓகே எல்லா வாட்சும் பிரிச்சுட்டு ஒன்றுக்காக பேட்டரி போட்டு கொடுத்துட்ருக்காரு. நான் வாங்கும்போது நான் என்ன பண்ணுறேன், அவர்கிட்ட வந்து ரிமோட்லாம் நாங்கள் வந்து ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறார். நான் வந்து ரிமோட்லாம் ரிப்பேர் பண்ணுவார் போல, இங்கேயே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், நான் அமேசான் ரிமோட்டை தூக்கி அவர்கிட்ட கொடுக்குறேன். கொடுத்துட்டு இதை கொஞ்சம் ரிப்பேர் பண்ணித்தாங்க. அவர் வந்து அதை பார்த்துட்டு அவர் என்கிட்ட காமிக்கிறாரு. மறுபடி இது வந்து மோல்டு, இது என்ன மோல்டுனா இது தனியாக பிரித்து உள்ளே இருக்கிற எந்த ஸ்பேர் பார்ட்டுமே எங்களால் கழட்டி பார்க்க முடியாது. இது அப்படியே ரெடியாகி உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி செல்லு மட்டும் தான் நீங்கள் மாற்றலாம். அந்த மாதிரி தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்களே தவிர இதை உள்ளே ஓப்பன் பண்ணி இதுலேருந்து நாங்கள் ஏதாவது கண்டுபிடிச்சி இதான் ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிச்சா கூட இதை ரிப்பேர் பண்ணுறதுக்கான எந்த காம்பனன்ஸும் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா இது அமேசானோடதுன்றார். இந்த 2 எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாலே ரைட் டு ரிப்பேர்ஸ் ஆக்ட் புரிஞ்சிடும். இப்போ நம்ம தேடுறது என்னன்னா, இந்த அமேசான் ரிப்போர்ட் எனக்கு ரிப்பேரபிளாக வேணும், நான் ஏன் ரிப்பேர் பண்ணக்கூடாது? உங்கள்கிட்ட தான் வாங்கினேன். அமேசான் 5 TV stick 3000 ரூபா கொடுத்து உங்ககிட்ட தானே வாங்கினேன். எனக்கு இப்போ ரிமோட் ஒர்க் ஆகல. ரிமோட் ஒர்க் ஆகுதுன்னா அதை ரிப்பேர் பண்ணணுமா, இல்லை நான் உங்ககிட்ட வந்து மறுபடியும் ஒரு ரிமோட் வாங்கணுமா? நான் மறுபடியும் ஒரு ரிமோட் வாங்கலாம், சரி ஓகே இது ஒர்க் ஆகலை, நம்ம போய் ரிமோட் வாங்கலாம்னு போனால் 1700 ரூபா ஒரு ரிமோட். இப்போது எனக்கு இதை ரிப்பேர் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் இருக்கா இல்லையா? ஃபிலிப்ஸ் மிக்ஸி நான் 5500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். நான் போகிறேன், ஒரு சின்ன பிரச்சனை அது. அதே அவங்க என்ன சொல்கிறாங்க, அதே பிரச்சனை பிரீத்தியில் வந்து 500ல முடிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் 3500 சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ரிப்பேரே பண்ண முடியாது அமேசான் ஃபயர் டிவி ஸ்டிக் ரிமோட்டு இருக்குல்ல, ரிமோட்டு இது இல்லாமல் இந்த ஃபிலிப்ஸ் மிக்ஸி இதெல்லாம் இந்தியாவில் ஏன் கொண்டு வந்து விற்கிறீங்க? ஆஃப்டர் சேல்ஸ் சப்போர்ட் இல்லாமல் இதெல்லாம் நம்ம ஏன் வாங்குகிறோம்? நமக்கு கன்சியூமருக்கு அந்த அளவுக்கு அறிவே கிடையாது. நம்ம போகிறோம், சரி ஓகே ஃபிலிப்ஸா பிராண்டுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கிட்டு வந்துடுறோம். அமேசானா ஓகே அமேசானே 5 TV stick கொடுக்குறாங்களா, நல்லா இருக்கும் வாங்கிட்டு வந்துடுறோம். ஆனால் இதை விட்டு நம்மளால வெளியில் போக முடியுதா? இதுலேருந்து நம்மளால ரிப்பேர் பண்ணி வெளியில் வர முடியுதா? வர முடியல. இதே மாதிரி பிரச்சனை யூரோப்லேயும் நடந்திருக்கு. யூரோப்லேயும் இதே மாதிரி ப்ரொடக்ஷன் எல்லாம் வெளிநாட்டில் பண்ணிட்டு ஃபாரின் ப்ராடக்ட்ஸை யூரோப்பில் கொண்டு போய் விற்றுருக்காங்க. அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸாக இருக்கலாம். இப்போ டெஸ்லாலாம் எடுத்துக்கோங்க, முக்கால்வாசி எல்லா டெஸ்லா ப்ராடக்ட்ஸுமே காருமே யூஎஸ்ல ப்ரொடியூஸ் ஆகி எங்கே போய் இறங்குது? யூரோப்பில் இறங்குது. இதே மாதிரி கன்சியூமர் டியூரபிள்ஸ் ஆகட்டும், அதுமாதிரி லைக் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு மிக்ஸி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இது மாதிரி ப்ராடக்ட்ஸும் சரி, கார், இது எல்லாமே வெளிநாட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் ஃபாரின் ப்ராடக்ட்ஸ் நிறைய யூரோப்பில் விற்றாங்களாம். விற்கும் போது என்ன ஆச்சு, யூரோப்பில் இருக்கக்கூடிய கன்சூமர்ஸ் இதே மாதிரி நம்ம ஏமாந்து வாங்கினோம்ல, அதே மாதிரி ஃபிலிப்ஸ் மிக்ஸி எல்லாம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபிலிப்ஸ்னா நமக்கு ஃபிலிப்ஸ் மிக்ஸிக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கல, அவங்களுக்கு அது மாதிரி 7-8 பிராண்டோட ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கல. அப்போ அந்த மாதிரி மக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டப்போ, ரொம்ப கஷ்டப்பட்டப்போ கவர்மெண்ட் என்ன தெரியுமா கொண்டு வராங்க, ரைட் டு ரிப்பேர்ஸ் ஆக்ட். ஆக்சுவலி வந்து யூரோப்பில், தட் இஸ் யூரோப் யூனியன்னு சொல்லுவோம், இயூன்னு சொல்லுவோம், அதில் யூகேல, யுனைடெட் கிங்டமில், அதுக்கப்புறம் யுனைடெட் ஸ்டேட்ஸ், இது 3த்துலையுமே ரைட் டு ரிப்பேர்ஸ் அப்படிங்கிறது அமல்படுத்தப்பட்டுருச்சு. ஓகேவா? ஆனால் இது வந்து ரொம்ப சிம்பிள். நான் சொன்ன 2 எக்ஸாம்பிள் வந்து அமேசான் 5 TV ஸ்டிக்கும் இந்த ஃப்ரிட்ஜும் இந்த மிக்ஸியும் வந்து என்னோட பர்சனல் எக்ஸாம்பிள். நீங்கள் எடுத்துக்கோங்க, இப்போ ஆப்பிள் ப்ரோ 13 வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆப்பிள் 13 ஃபோன் வாங்குறீங்க, ஜஸ்ட் டிஸ்பிளே போயிடுச்சு. டிஸ்பிளே மாற்றணும், நீங்கள் வந்து 45,000 ரூபாய் கொடுத்தா தான் டிஸ்பிளே மாற்ற முடியும். நீங்கள் டிஸ்பிளே மாற்ற 45,000 ரூபாய் கொடுப்பீங்களா இந்தியாவில்? இல்லை இதுக்கு பேசாமல் புது ஃபோன் வாங்கிடலான்னு வாங்குவீங்களா? சிம்பிளி புட், நீங்கள் வந்து ஃபாரின் கம்பெனிஸில் வெளிநாட்டிலேருந்து, தட் இஸ் 95% ஆஃப் ஆப்பிள் ஃபோன்ஸ் எல்லாமே மேட் இன் சைனா தான். அங்கேருந்து தான் அவங்க இம்போர்ட் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. இப்போது அந்த ப்ராடக்ட்டில் ஏதாவது ரிப்பேரு இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நம்மளால் அது சரி பண்ண முடியல. இதே மாதிரி யூரோப்லேயும் நிறைய ப்ராப்ளம் வந்தது. ஆப்பிள் கிட்டேருந்து ப்ராப்ளம் வந்தது, டெஸ்லா கிட்டேருந்து ப்ராப்ளம் வந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸ் கிட்டேருந்து ரிப்பேர் பண்ண முடியலன்னு ப்ராப்ளம் வந்தப்போ அவங்க ஃபைனலி என்ன பண்ணாங்க, ரைட் டு ரிப்பேர்ஸை லான்ச் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஆனால் அதுக்கு மிடில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ்னு கொடுக்குறாங்க. ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ்னா சிம்பிளி நம்ம வந்து அது எப்படி புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து போகிறேன், கடையில் போகிறேன், ஒரு கேமரா வாங்குறேன். கேமரா வாங்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த கேமராவில் ஏதாவது ஃபால்ட் வந்துச்சுன்னா சரி பண்ண முடியுமா முடியாதா இந்தியாவில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பக்கத்துலேயே எம்ஆர்பி, இப்போ வந்து அந்த இடத்துல 40,000 ரூபாய் எம்ஆர்பி போட்டிருக்காங்க அந்த கேமராக்குன்னா, அந்த கேமராவோட எம்ஆர்பி பக்கத்துலேயே போட்டிருப்பாங்க ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ். ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ் என்னன்னா, இந்த கேமரா சப்போஸ் கீழே போட்டிங்க உடஞ்சிச்சுன்னா இந்த ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஈஸ் ஆஃப் டூயிங் த ரிப்பேர்ஸ், அதாவது எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் இந்தியாவில் ரிப்பேர் பண்ண முடியும். உங்களால் ஈஸியாக போனால் ஒரு கடையை கண்டுபிடிக்க முடியுமா? அந்த கடையை கண்டுபிடிச்சா கூட அங்கே 3500 ரூபா கேட்பாங்களா, இல்லை 500 ரூபாய் ரெடி பண்ணிடுவாங்களா? ஈஸியாக ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்குமா, கிடைக்காதா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்துற மாதிரி ஒரு இண்டெக்ஸ் வச்சிருக்காங்க. அவுட் ஆஃப் 10 மார்க்ஸ் மேலே மார்க் போட்டிருப்பாங்க. 3 மார்க், 2 மார்க், 1 மார்க்லாம் போட்டிருந்தாங்கன்னா தயவு செய்து இந்த கேமராக்கு ஆஃப்டர் சேல்ஸ் வித்ததுக்கு பிற்பாடு அந்த கடை உங்களுக்கு அந்த கேமராவை கொடுத்துருச்சுன்னா அதுக்கப்புறமா இந்த கேமராவில் எந்த ஃபால்ட் வந்தாலும் சப்போர்ட்டே இருக்காதுன்னு அர்த்தம். 1-2 மார்க்லாம் போட்டிருந்தாங்கன்னா. இல்லை சப்போஸ் அந்த கேமராவில் ப்ரைஸ் 40,000, பக்கத்துலேயே ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ் 9.5 போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் தாராளமாக ப்ராடக்ட் எடுக்கலாம்.
இது இன்னும் எப்படி தெரியுமா ஈஸியாக சுலபமாக புரிய வைக்கலாம். நான் கடைக்கு போகிறேன், நான் வந்து ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும்னு நினைக்கிறேன். 2 வாஷிங் மிஷின் இருக்கு, ஓகேவா? ஒரு வாஷிங் மிஷினில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இப்போ சாம்சங் வாஷிங் மிஷின் இருக்குன்னா சாம்சங் வாஷிங் மிஷின் 40,000, பக்கத்தில் ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ் 6ன்னு போட்டிருக்கு, ஓகேவா? ஸோ ஏதாவது ஃபால்ட் இருந்துச்சுன்னா கஸ்டமர் கேரோட சப்போர்ட்டோ இல்லை வந்து ரிப்பேர்ஸ், மெயின்டெனன்ஸ், வாரண்டி, இது எல்லாமே 6 மார்க் போட்டிருக்கு. இந்த பக்கத்தில் ஐஎஃப்பி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஐஎஃப்பி 40,000 ரூபாய், ஓகேவா? பக்கத்தில் ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ் 9.5 போட்டதை நீங்கள் எதை வாங்குவீங்க? அதுதான் யூரோப்போட மெயினான கன்சியூமருக்கு அந்த அவேர்னஸை கொண்டு வரணும். கடைக்கு போய் ஒரு பொருளை நீங்கள் வாங்குறீங்க, வாங்கும் போது அந்த ப்ரைஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸை பாருங்க. ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ் உங்களுக்கு 8, 9, 10 வரைக்கும் இருந்துச்சுன்னா உங்களால் ஈஸியாக எந்த இடத்துல குட்டி குட்டி ஸ்பேர் பார்ட்ஸ், குட்டி குட்டி காம்பனன்ட்ஸ் காணோம்னா கூட அதை உங்களால் ஈஸியாக ரிப்பேர் பண்ண முடியும். அந்த மாதிரி ப்ராடக்டை பார்த்து வாங்குங்க. அதே ஒரு 2 தட் இஸ் வாட் 2 வாஷிங் மிஷினும் 2 பிராண்ட் இருக்கு, ஐஎஃப்பி இருக்கு, சாம்சங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஐஎஃப்பியில் 9 மார்க்ஸ் இருக்கு ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ், ஓகேவா? ஆனால் ப்ரைஸ் 80,000. சாம்சங்கில் ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ் 3 மார்க் கொடுத்துருக்கான், ஆனால் ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 45,000. மக்களுக்கு என்ன அறிவுறுத்தப்படுது அப்படின்னு சொன்னால், ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ் எதுக்கு அதிகமாக இருக்கோ அதை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இதனோட லைஃப் ரொம்ப எக்ஸ்டெண்டடாக வரும். ஆனால் சாம்சங்கை பொறுத்த வரைக்கும் சப்போஸ் நீங்கள் ஒரு 4 வருஷம் யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆஃப்டர் சேல் சப்போர்ட் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அந்த ப்ராடக்ட் அப்படியே டிஸ்கார்ட் பண்ணிட்டு புதுசு தான் வாங்கணும். அதுக்கு பெட்டரு கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்பேர் பார்ட்ஸு, காம்பனன்ட்ஸு, நட்டு, போல்ட்டு, வாரண்டி, கேரண்டி, கஸ்டமர் கேரு, அதுக்கப்புறம் ரிப்பேர்ஸ், இதெல்லாம் எவன் பண்ணி கொடுக்குறானோ, எவன்ட்ட 9 மார்க்ஸ் வாங்கியிருக்கானோ அவனோட ப்ராடக்டை வாங்குங்க அப்படிங்கிற மாதிரியான இன்டைரக்டான ஒரு உந்து சக்தி தான் அது, ஓகேவா? இது வந்து ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ்ன்னு பேர் வச்சுருந்தாங்க யூரோப்பில். ஸோ இந்தியாவில் நமக்கு ரிப்பேரபிலிட்டி இண்டெக்ஸ்ன்னு பெருசாக ஒன்றும் வரல, ஆர் அட்லீஸ்ட் வந்தது நமக்கு தெரியல பெருசாக. அதாவது பொதுஜன மக்களுக்கு அது ரீச் ஆகலைனால அது வந்து இல்லைன்னு தானே அர்த்தம். இல்லை நான் வந்து ரொம்ப போஷான ப்ராடக்ட்ஸ்க்கு 2-3 ப்ராடக்ட் மட்டும் நாங்கள் வச்சிருப்போம் அப்படின்னா அது பொதுஜன மக்களை இன்னும் ரீச் பண்ணலை. ஸோ இந்தியாவில் ரைட் டு ரிப்பேர்ஸை கொண்டு வராங்க. ரைட் டு ரிப்பேர்ஸ் இங்கே வந்துருச்சு. அதாவது வந்து இது ஃபார்மிங் எக்யூப்மெண்ட்டுக்கு, மொபைல்ஸ்க்கு, டேப்லெட்டுக்கு, ஓகேவா? அதுக்கப்புறம் ஐடி செக்டரில் யூஸ் பண்ணுற நிறைய நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்க்கு இது வந்து கொண்டு வராங்க. ஆட்டோமொபைல்ஸ்க்கு மெயினாக ஆட்டோமொபைல் எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய கொண்டு வராங்க. இது கொண்டு வந்துட்டாங்கன்னா இதனால என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் நடக்கும் அப்படின்னு நீங்களும் நானும் எதிர்பார்க்கலாம்னா, அமேசான் ரிமோட்டை நீங்கள் ரிப்பேர் பண்ணிக்கலாம், ஃபிலிப்ஸ் மிக்ஸி இருக்குல்ல அதை நீங்கள் ரிப்பேர் பண்ணலாம். விச் மீன்ஸ் இந்தியாவில் இனிமேல் கொண்டு நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணி விற்கணும்னு உள்ள வந்தியோ கண்டிப்பாக ரிப்பேர் பண்ணுறதுக்கும் ரெடியாக வாடா அப்படின்னு இருக்கக்கூடிய அத்தனை ஃபாரின் செல்லர்ஸையும் நம்ம சொல்கிறோம், ஆர் ஃபாரின் மேனுஃபேக்சரர்ஸையும் நம்ம சொல்கிறோம். இல்லை யாரெல்லாம் நம்மகிட்ட ஃபாரின் ப்ராடக்ட்ஸ் விற்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க இந்தியாவில் இனிமேல் கொண்டு விற்கணும்னா டெஃபினட்டாக நீங்கள் ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டியை கொடுங்கன்னு சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி ரிப்பேர் ஃபெசிலிட்டி கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருந்தால் மட்டும் தான் அவங்களால இந்தியாவுக்குள்ள வந்து இது விற்க முடியும். இதனால என்னெல்லாம் மாறும் இந்தியாவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். பிகாஸ் இப்போ ஃபிலிப்ஸ் இப்போ எத்தனை பேர் ஃபிலிப்ஸ் ப்ராடக்ட் வாங்கியிருப்பாங்க. ஒன்றும் இல்லை, நான் ஒரு ட்ரிம்மர் வாங்குறேன், அந்த ட்ரிம்மர் ஒர்க் ஆகலை, என்னால் போய் எங்கே ஸ்பேர் பார்ட் வாங்க முடியுது? எனக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்க முடியல, அதை ரிப்பேர் பண்ண முடியல என்னால், ஓகேவா? அப்படி இருக்கும் பொழுது இதை ரிப்பேர் பண்றதுக்கான ஒரு மார்க்கெட் ரெடி ஆக போகுது. அப்போ எத்தனை பேர் ஃபிலிப்ஸ் வாங்குறாங்களோ அத்தனை பேருக்கு ரிப்பேர்னு வந்தா இப்போ ஃபிலிப்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் அவுட்லெட்லாம் இனிமேல் கிடையாது. இனிமேல் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்பேர் பார்ட்ஸை எல்லாருக்கும் ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் மாதிரி. இப்போ எப்படி ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு, அது வந்து ஓப்பன் சோர்ஸ், யார் வேணா எவ்வளோ நேரம் வேணா யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி இப்போ ஃபிலிப்ஸோட எல்லா ஸ்பேர் பார்ட்ஸு, காம்பனன்ட்ஸ் எல்லாத்தையுமே எல்லா சப்ளையருக்கும் கொடுத்துடணும். நீங்கள் ரிப்பேர் பண்ணுறதுக்கு யார் வந்து என்ன வாங்குறதா இருந்தாலும் ஓப்பன் மார்க்கெட்டில் அதை நீங்கள் விற்கணும். வித்தா இப்போ நான் சொன்ன அண்ணாச்சி கடையில் அவர் வாங்கி வச்சுப்பார், ஃபிலிப்ஸோட எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் வாங்கி வச்சுக்கிட்டாருன்னா இப்போ நான் போய் சுஜாதா கொடுத்தாலும், மகாராஜா கொடுத்தாலும், பிரீத்தி கொடுத்தாலும், பிரஸ்டீஜ் கொடுத்தாலும், விடிஎம் கொடுத்தாலும், இல்லை ஃபிலிப்ஸே கொடுத்தாலும் அந்த அண்ணாவே ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. எவ்வளோ ரூபாய்க்கு? 400 ரூபாய்க்கு, 900 ரூபாய்க்கு, 1000 ரூபாய்க்குள்ள ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ எனக்கு ப்ராடக்ட் சேஃப். இப்போ அமேசான் ரிமோட்டு, நான் ரிமோட்டை போய் 1800 ரூபாய்க்கு வாங்க முடியல. அதனால இப்போ என்ன பண்ணுறேன்னா ஃபோனில் ஒரு ஆப் இருக்குது, ஃபயர் டிவி ஸ்டிக் ரிமோட்டுன்னு, அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வாட்டியும் டிவி மாற்றுறதுக்கு நான் அந்த ஃபோனை வச்சு தான் டிவி மாற்றிட்டு இருக்கேன். ஸோ சப்போஸ் நான் ஃபோன் வந்து வேறு ஏதாவது பார்க்கணுன்னா டிவி ரிமோட்டுக்கு நான் ஃபோனை தான் ரிமோட்டாக யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த நிலமையிலேருந்து மாதிரி நம்ம இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா ஜாலியாக டிவி ரிமோட்டை போய் ரிப்பேர் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த ரைட் டு ரிப்பேர்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய எம்பவர்மெண்ட் இந்தியாவுக்கு கிடைக்க போகுது. மேபி இது நாள் வரைக்கும் இதனால நம்ம பட்ட கஷ்டம் என்னன்னே நமக்கு தெரியல. ஏன்னா நம்மள எத்தனை பேருக்கு ஸ்மார்ட் ஃபோன் வீணாக போயிருக்கு, எத்தனை பேர் கீழே உடஞ்சி டிஸ்பிளே போயிருக்கு. அது ரெட்மியாக இருக்கலாம், ரியல்மியாக இருக்கலாம், ஓப்போவாக இருக்கலாம், விவோவாக இருக்கலாம், சாம்சங்காக இருக்கலாம். நம்ம போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரிஜினல் டிஸ்பிளே கிடைக்காது, டூப்ளிகேட் டிஸ்பிளே இருக்குது, ஓகேவான்னு கேட்பாங்க. நம்மளும் ஓகேன்னு சொல்லி 2500 ரூபாய்க்கு டூப்ளிகேட் டிஸ்பிளே ஒட்டிக்கிட்டு வந்தால் அது ஒரு வாரம் கூட வேலை செய்யாது. ஒரு வாரத்தில் மறுபடியும் டச் ஒர்க் ஆகாது. மறுபடியும் அந்த அண்ணன் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா ஒரிஜினல்லாம் கிடைக்காதுமான்னு சொல்லிடுவார், ஓகேவா?
அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சாம்சங் ஃபோனை எங்கள் வீட்டில் 2 ஃபோன் சும்மாவே தூங்குது, அதாவது டிஸ்பிளே ஒர்க் ஆகலை, பேட்டரி நல்லா இருக்கு, அது எல்லா காம்பனன்ட்ஸ் நல்லா இருக்கு, மெமரி எல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் எனக்கு டிஸ்பிளே சரியில்லை, அதனால அந்த ஃபோனை யூஸ் பண்ண முடியல. இன்னைக்கு ரைட் டு ரிப்பேர்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வந்துச்சுன்னா என்னால் அந்த ஃபோனை கொண்டு போய் கடையில் கொடுத்து டிஸ்பிளேவை ஒரிஜினல் சாம்சங் டிஸ்பிளேவை என்னால் மாற்றி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர முடியும். இதுதான் ரைட் டு ரிப்பேர்ஸ் ஆக்ட் இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய, இல்லை இந்தியாவுக்கு கொடுக்க போகிற மிகப்பெரிய எம்பவர்மெண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த நாலேஜ் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கன்சியூமரிசம் ஆர் கன்சியூமர் ரைட்ஸ் அப்படிங்கிறத என்ஹான்ஸ் பண்ணலாம். தேங்க்யூ ஸோ மச், ஹாவ் அ நைஸ் டே. உங்கள் எல்லாரும் இன்னொரு ஸ்பெஷலான டாப்பிக்கில் மீட் பண்ணுற வரைக்கும் இட்ஸ் மீ சைனிங் ஆஃப். ஐம் கிருஷ்ணபிரியா. தேங்க்யூ ஸோ மச், ஹாவ் அ நைஸ் டே.